பண்ணிக்கோங்க. வந்துட்டாங்களா மேம்? ஓகே. மாதாஜி இல்லைங்க மாதாஜி, 3rd லைன்ல தத்ர ஞான விராக இருக்கு. வைராகிய வைராகிய விராகன்றதுக்கு மீனிங் வேற. விராகன்றது டபுள் ஏ வருதுங்க. வைராகன்றதும் அதே ஸ்பெல்லிங் தானே மாதாஜி? ஒய் வரணும் இல்லைங்க மாதாஜி, அதனால கேட்டேன் மாதாஜி. வைராகியன்றதுக்கு வந்து என்ன செக் பண்ணிட்டு வரேன் ஸ்பெல்லிங். பட் அதர்வைஸ் இங்கிலீஷ் ஸ்பெல்லிங் தமிழ்ல என்ன எழுதி இருக்கு பாருங்க மாதாஜி. விகாரம் தான் எழுதியிருக்கு மாதாஜி. எழுதியிருக்குது மாதாஜி. அந்த ஓகே, மீனிங் நான் செக் பண்ணிட்டு வரேன். வைராகம் தான் எழுதி இருக்கு மாதாஜி. it will be வைராகியா only. வைராகியம் இல்லையா மேம்? அதான் பார்த்தேன். தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. சரி மேம், லைவ் வர வரைக்கும் இது ஒரு தடவை ஸ்ரீ பகவான் வாச்சா மையே வந்துச்சா? ஓகே, ஐ ஸ்டாப்பிங். ஹரே கிருஷ்ணா. No, I will call you today. We'll do that. What is that? அந்த வீடியோ. மேம் வீடியோ கண்டென்ட் அனுப்புங்க மேம். ஓகே, அதான் நான் இல்லனா மேம் அந்த பொண்ணு நிறைய டவுட்ஸ் கேக்குறா. அவ நம்பர் அனுப்பிச்சிருக்கேன். நீங்க அவளுக்கு டைரக்டா மெசேஜ் போட்டுருங்க. நான் கோஆர்டினேட் பண்ணிக்கிறேன். ஓகே. நான் என்ன பண்றேன், அந்த பொண்ணு கிட்ட பேசி இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிடுறேன் நானு. ஆனா என்னன்னா, நம்ம எந்தெந்த கோயிலுக்கு போறோம்ன்ற டீடைலே நமக்கு இல்லமா. அதை நான் நிறைய வாட்டி நான் கேட்டுட்டே இருக்கானோ அந்த டீடைலே சொல்ல. மேம் நான் என்ன சொல்றேன்னா, ask her to put the main temples மேம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரிச்சி, ஸ்ரீரங்கம், ரைட்? அது தவிர சம்மோர் திவ்ய தேசம் சொல்லிட்டு நீங்க வந்து அந்த ட்ரிச்சில இருக்கிற திவ்ய தேசம் எல்லாம் போட்டுருங்க. ஓகே, அதுல வந்து அப்புறமா we will tell that this is only informative. சிலது வந்து ஒரு நோட் எழுதிடலாம். Some of these temples we will be trying to cover many of these temples, but in case we are not able to cover, at least knowledge wise you should know the திவ்ய தேசம் போட்டுருங்க. So they will not be questioned. புரியுதுங்களா? அப்புறமா கன்ஃபார்ம் ஆனப்புறம் அந்த ரெண்டு கண்டென்ட் தூக்கிடலாம் வேணா. ஓகே ஃபைன். ஓகே, இல்லனா அந்த கண்டென்ட் ஃளையர் வந்து நம்ம இப்ப போட்டுதான் இன்னைக்கு ஈவினிங் வந்து மீட்டிங் இருக்கு NND பிரபுஜியோட 5 o'clock. All admins teachers வந்து mandatory to join. I can't join ma'am. I didn't know. So I have a meeting. நானே கிளம்புறேன் 4 evening. 4ல இருந்து கண்டினியூஸ் 7 வரைக்கும் மீட்டிங். அதனால நான் இன்னைக்கு சாரி மேம், எக்ஸ்கியூஸ். இது நம்ம இது இருக்குல்ல மேம், அந்த வீடியோல நீங்க வந்து ட்ரிச்சி, கும்பகோணம் எல்லா இதுவும் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருங்க மேம். அவளுக்கு கொடுத்துருங்க, போட்டுடலாம் நம்ம வீடியோல. தீஸ் ஆர் தி திவ்ய தேசம்ஸ்னு ஒரே ஒரு நோட் போட்டுடலாம். டெல்லர் டு புட் அ நோட் டெல்லிங் தட் we will try and cover many of these திவ்ய தேசம்ஸ், but I would like to have but knowledge of திவ்ய தேசம்ஸ் is compulsory அப்படின்னு போட்டா யாராவது வந்து டைம் இருந்து ஒரு நாள் முன்னாடி இருந்தா கூட they can cover that. அப்புறமா we can add telling that இந்த திவ்ய தேசம்ல நம்ம ஐட்னரில இதெல்லாம் தான் கவர் பண்றோம்னு போட்டுக்கலாம். நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Fine, I will speak with Sridhar. கிரியேட் பண்ணிடுங்க. அதுக்கு அப்புறம் we can delete. That is easy. இல்லனா நம்ம வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் அது difficult. No, I am going to give you content to that girl today. அத எல்லாமே கொடுத்துருவேன். ஆனா அந்த பொண்ணு பண்ணி கொடுக்கட்டும். சோ பட் என்னென்ன திவ்ய தேசம் நாங்க ஒரு வாட்டி ஒரு அட்லீஸ்ட் எல்லா திவ்ய தேசமும் அங்க போட போறது இல்லை நம்ம இல்லையா. அட்லீஸ்ட் ஃபியூ ஹைலைட்டட் மேண்டேட்டரியா அவங்க போறது மட்டும் நம்ம இப்ப ராமேஸ்வரம் டெம்பிள் கண்டிப்பா போறோம் இல்லையா. அதுக்கப்புறம் சேது அதுக்கு போறாங்களா தெரியல, இவங்க எந்த இடத்துக்கு போறாங்கன்னு தெரியாது எனக்கு. அதெல்லாம் நம்ம கேட்கணுமா, நம்ம கேட்டுட்டு தான் பண்ணணும். திருப்புல்லானி போறாங்களான்றது எனக்கு தெரியாது. ஓகே, இது வேணாம் மேம், வெறும் திவ்ய தேசம் கொண்டு கான்ஃபிடென்ட்டா நீங்க போடுங்க. மத்தத நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுதான் சொல்றேன். மத்தத நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குதான். அப்பனா அட்லீஸ்ட் ஃபைல் வில் பி ஒன்லி இன்ஃபர்மேஷன் அபௌட் திவ்ய தேசம் அண்ட் ராமேஸ்வரம் எங்க போறோமோ. மத்தது தெரியாததை நம்ம இன்க்ளூட் பண்ண வேணாம். ஓகே ஃபைன். இன்னைக்கு NND பிரபுஜி wants to meet all teachers. He told very strictly ma. அதனால if you are able to just connect பண்ணி only mute in between few minutes நான் கனெக்ட் பண்றேன். கனெக்ட் பண்ணு. ஏன்னா it is yes very clearly mentioned and every language is given the time. So அதனால வந்து it is mandatory for everyone to join. Okay, so யாரெல்லாம் admins யாரெல்லாம் வந்து அதாவது டீச்சர்ஸோ they have to join. So அதுக்கு மேல நான் எதுமே சொல்ல மாட்டேன். I'll work out something from outside. Sure ma'am. Okay, I'll leave ma'am. Thank you ma'am. Hare Krishna ma'am. Hare Krishna. Hare Krishna. டெம்பிள் லிங்கா எந்த லிங்க்குங்க மாதாஜி? லிங்க் வந்து நான் உங்களுக்கு அப்புறமா ஷேர் பண்றேன் மாதாஜி. ஏன்னா எனக்கும் இப்போ கன்ஃபர்மேஷன் தெரியாது. லிங்க் பிரபுஜி ஒன்லி ஹேஸ் டு கிவ். அது அவருடைய லிங்க். ஓகேங்களா? So it will be shared in கௌரங்கா குரூப்ல மட்டும் தான். நித்யானந்த கௌரங்கா குரூப்ல மட்டும் தான் நான் ஷேர் பண்ணேன். சரிங்களா? அங்க பாத்துக்கோ. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு
37 மாதாஜி. மாதாஜி. ஆமா. எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. இஃப் ரிக்வயர்ட் நீங்க வந்து அன்மியூட் பண்ணி பேசுங்க. நோ இஷ்யூஸ் அட் ஆல். ஆனா அன்மியூட் பண்ணி வச்சுட்டு நீங்க ஒரு இடத்துல கேட்கறது ஒரு இடத்துல, வீட்ல சமையல் ரூம்ல மிக்ஸி, ஓகே, அப்புறம் வந்து வீட்ல இருக்கிறவங்க பேசுறது இது எல்லாமே வந்து ரெக்கார்டிங்ல வரும்போது இரைச்சலா இருக்கும். நீங்களே ஒரு வாட்டி திருப்பி கேட்கணும்னாலும் யூ வில் நாட் லைக் இட். ஓகே. ஸோ ஜென்ரலா மியூட்ல இருங்க. வாசிக்கணுன்றவங்களுக்கு வந்து அன்மியூட் பண்ணி வாசிச்சுட்டு மறுபடியும் மியூட்ல போயிடும். இது என்னுடைய பணிவான வேண்டுகோள் உங்க எல்லார்கிட்டயுமே. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இது பாடலாம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி விஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன விஜஜன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன விஜஜன யமுனதீராவனச்சாரி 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 ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ பிஹாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே Hare Hare Krishna, Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Om Namo Bhagavate Vasudevaya. நாராயணம் நமஸ்கிருத்யம் Narayanam Namaskaryam நரம் செய்வ நரோத்தமம் Naram Chaiva Narottamam தேவீம் சரஸ்வதிம் வியாசம் Devim Saraswatim Vyasam ததோ ஜெயம் உதீரயேத். Tadu Jayam Udiraye நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு Nashtaprayeshu Abhadreshu நித்யம் பாகவத சேவையாம் Nityam Bhagavata Sevaya பகவத்ய உத்தம ஸ்லோகே Bhagavati Uttama Sloke பக்தே பவதே நைஸ்திகே. Bhagavati Dashti. So reading from பாகவதம் 34 அது 5வது காண்டம் 1வது அத்தியாயம் 37வது ஸ்லோகம். ஜெயந்தி மாதா நேத்து படிக்கல, நீங்க வாசிக்கல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிச்சுட்டேன். நேத்து படிச்ச மாதாஜி, நான் தான் ஒரு ஸ்லோகம் படிச்சேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அஹோ அசாத்வ அனுஷ்டிதம் யத் அபினிவேஷிதோ அஹம் இந்திரியைர் அவித்யா ரசித விஷம விஷயாந்த கூபே தத் அலம் அமுக்ஷயா மனிதாயா வினோதம் ருகம் மாம் திக் இதி கர்யாஹாம் ஷகார. எஸ் சேதுலட்சுமி மாதாஜி வாசி. மாதாஜி 37 தானே மாதாஜி? ஆமா. அஹோ அசத்வ அனுஷ்டிதம் யத் அபினிவேஷிதோஹம் இந்திரியை அவித்யா ரசித விஷம விஷாயாந்த கூபே தத் அலம் அமுஷ்யா வனிதாயா வினோதம் ருகம் மாம் திக் இது ஹர்யஹயாம் சாகர. அஹோ அந்தோ அசத்வ நன்மை இல்லை, அனுஷ்டிதம் செய்வது, யத் ஏனென்றால், அபினிவேஷித முற்றிலும் ஆழ்ந்து, அகம் நான், இந்திரியை புலனுணர்ச்சிக்காக, அவித்யா அறியாமையினால், ரசித செய்தல், விஷம துன்பத்திற்கு காரணம், விஷய நுகர்ச்சி, அந்த கூபே பாலும் கிணறு, அலம் முக்கியமற்ற, அமுஷ்யக அதன் வனிதாயாக மனைவி, வினோதம் ருகம் கூத்தாடும் குரங்கினை போல, மாம் எனக்கு, திக் அனைத்த கண்டனங்களும், இது இவ்வாறு, கஷ்யாம் குறை கூறல், சாகர அவர் செய்தது. மொழிபெயர்ப்பு. மன்னர் இவ்வாறு தன்னையே தனக்குள் குறை கூறிக்கொண்டார். அந்தோ என்னுடைய புலனுணர்ச்சி காரணமாக நான் எத்துணை கண்டனத்திற்கு ஆளாயிருக்கிறேன். நான் இப்போது உலக இன்பம் என்னும் பாலும் கிளற்றினுள்
வீழ்ந்திருக்கின்றேன். நான் பட்டதெல்லாம் போதும். இனியும் நான் இதனை அனுபவிக்கப் போவதில்லை. என் மனைவியின் கையில் ஆடும் குரங்கினைப் போல் நான் எப்படி ஆகிவிட்டேன் என்று பார். இது பற்றியே நான் கண்டிக்கப்படுகிறேன். பொருளுரை. உலக அறிவில் வளர்ச்சியடைவது எவ்வாறு கண்டனத்துக்குரியதாகிறது என்பதை பிரியவிரத மன்னனின் நடத்தையிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். அவர் இரவிலும் ஒளி வீசும் சூரியனை காட்டிலும் மிக பெரிய ரதம் ஒன்றை செய்து அதன் சக்கர தடத்திலேயே பெரிய கடல்களை உருவாக்கி அற்புதங்களை செய்தவர். இச்செயல்கள் அனைத்தும் அரியவை ஆகும். இன்றைய அறிவியலாரால் இது போன்ற செயல்களை பற்றி கற்பனை கூட செய்ய முடியாது. உலக பிரச்சனையில் மகாராஜ பிரியவிரத மன்னன் மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டார். ஆயினும் நாட்டை ஆள்வதும் மனைவியின் கையில் குரங்காக ஆழ்வதும் ஆகிய புலனுணர்ச்சி செயல்களில் ஈடுபட்டிருந்ததனால் அவர் தன்னைத்தானே நொந்து கொண்டார். பிரியவிரத மன்னனை நினைக்கும் பொழுது உலக முன்னேற்றத்தின் நவநாகரிகம் எத்துணை இழிவு உடையது என்று அறிந்து கொள்ள முடியும். இன்றைய அறிவியலாளரும் லோகதாயவாதிகளும் மிகுந்த திருப்தியுடன் இருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் பெரிய பாலங்கள், சாலைகள், இயந்திரங்கள் போன்றவற்றை உருவாக்கி இருக்கின்றார்களாம். ஆயினும் பிரியவிரத மன்னனின் செயல்களோடு இவற்றை ஒப்பிட்டு பார்க்கும்போது இவை ஒன்றுமே இல்லை எனலாம். மகாராஜ பிரியவிரதனே தன்னுடைய செயல்களை எண்ணி தன்னை நொந்து கொள்ளும் பொழுது உலக நாகரிகத்தில் வளர்ச்சியடைந்து விட்டோம் என்று சொல்கின்ற நாம் எத்துணைக்கு கண்டனத்திற்கு உரியவர்கள். இம்முன்னேற்றம் எல்லாம் இன்றைய உலகில் சிக்கிக் கொண்டிருக்கும் உயிர்களின் பிரச்சனைக்கு தீர்வாகாது. தீவினை வசத்தால் இன்றைய மனிதன் தன்னுடைய சிக்கல்களை பற்றியோ தான் எத்துணை கண்டனத்திற்குரியவன் என்பது பற்றியோ புரிந்து கொள்ளவும் இயலவில்லை. அடுத்த பிறவில் தான் எத்தகைய உடலை பெறப் போகிறோம் என்று அறிந்து கொள்வதும் இல்லை. ஆன்மீக நோக்கில் பெரிய அரசாட்சி, அழகிய மனைவி மற்றும் விந்தைமிகு பௌதீக செயல்கள் அனைத்தும் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடைக்கற்களே ஆகும். பிரியவிரத மன்னன் நாரத முனிவருக்கு மனப்பூர்வமாக தொண்டு புரிந்தார். ஆகையினால் அவர் உலக செல்வங்களை ஏற்றுக்கொண்ட போதிலும் அவர் தனது சொந்த குறிக்கோளிலிருந்து விலகிச் செல்ல முடியவில்லை. அவர் மீண்டும் கிருஷ்ண உணர்வு உடையவர் ஆனார். பகவத்கீதையில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நேகா விக்ரம நாசோஸ்தி பிரத்ய வாயோன வித்யதே சல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். பக்தி தொண்டில் ஒருவருக்கு எந்தவித இழப்பும் குறையும் ஏற்பட போவதில்லை. பக்தி வாழ்வில் செயல்படும் சிறிய தொண்டு கூட மிகப்பெரிய ஆபத்தினின்று ஒருவனை காப்பாற்றுவதற்கு போதுமானதாகும். பகவத்கீதை 2:40. பிரியவிரத மன்னனுக்கு இத்துறவு சாத்தியமானது முழுமுதற் கடவுளின் கருணையே ஆகும். பொதுவாக மக்கள் அதிகாரம் உடையவர்களாகவும் அழகிய மனைவி, அழகிய இல்லம் மற்றும் புகழோடு இருக்கும் பொழுது அவர்கள் மேன்மேலும் சிக்கலில் அமிழ்கின்றனர். ஆயினும் பிரியவிரத மன்னர் மாமுனிவர் நாரதரால் முற்றிலும் பயிற்சி அளிக்கப்பட்டவராக விலகிய காரணத்தினால் இத்தடைகளை எல்லாம் இருந்தும் கூட அவர் தனது கிருஷ்ண உணர்வினை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, பத்மா மாதாஜி, அதுக்கு அடுத்து பிரேமா மாதாஜி. ஓகே, வாசிங்க. ஓகே. பரதேவதா பிரசாதாதி கதாத்ம பிரயத்யவமர்ரேணாசு ரேணா அனுப்ரஹ விருதேப்யஹ புத்ரேப்ய இமாம் யதாதாயம் விபஜ்ய புக்த போகாம்ச மஹீஷிம் மிருகதம் சஹ மகாவிபூதிம் அபாஹ ஸ்வயம் நிஹித நிர்வேதோ ஹ்ருதி கிருஹீத ஹரிவிராஹானுபாவோ
பகவதோ நாரதஸ்ய பதவீம் புனர் ஏவானு சசார. எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பரதேவதா பிரசாதாதிகாத்மா பிரத்யவர்ஷாணு பிரவிருத்தேபியः புத்ரேபிய இமாம் யதாதாயம் விபஜ்ய புக்தயோஹாம் ச மகிஷிம் மிருதகம் சக மகாவிபூதிம் அபகாய ஸ்வயம் நிஹித நிர்வயதோ ஹிருதி ஹரி விஹாரானுபாவோ பகவதோ நாரதஸ்ய பதவிம் புனர் ஏவானுசசார. பரதேவதா முழுமுதற் கடவுளின் பிரசாத கருணையினால் அதிகதா எய்த பெற்று ஆத்ம பிரத்யவர்ஷேன தன்னுணர்வினால் அனுப்பிரவர்த்தேபிய அவர் பாதையினை சரியாக பின்பற்றி புத்திரேபிய அவருடைய புத்திரர்களுக்கு இமாம் இப்பூமி ஏதாதாயம் வாரிசு உரிமைக்கேற்ப விபஜ்ய பிரித்து புக்த போகாம் பல்வேறு வழிகளில் அவர் அனுபவித்த அவளை ச மேலும் மாகிஷிம் மகாராணி மிருத்தகம் பிணைத்திணைப்பை போல் ஹை உடன் மகா விபூதி சிறந்த வளம் அபகாய விட்டுவிடுதல் ஸ்வயம் அவரது நிகித சரியாக மேற்கொண்டு நிர்வேத துறவு ஸ்ரத இதயத்தில் கிரகீத ஏற்றுக்கொண்டு ஹரி முழுமுதற் கடவுளின் விகார லீலைகள் அனுபாவ இது போன்ற மனப்பான்மையில் பகவத மாமுனிவர்களின் நாரத முனிவரின் பதவி நிலையினை புனக மீண்டும் ஏவ உறுதியாக அனுசசார பின்பற்றத் தொடங்கினார். ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளின் அருளினால் பிரியவரத மன்னன் தன்னுடைய சுய உணவிற்கு மீண்டும் வந்தார். அவர் தனது செல்வங்கள் அனைத்தையும் தன் மைந்தர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அவர் யாரிடம் புலனுகர்ச்சியை அதிகமாக தூய்த்து மகிழ்ந்தாரோ அந்த மனைவி மற்றும் செல்வாக்கு மிகுந்த ஆட்சி போன்ற அனைத்தையும் துறந்தார். எல்லா பற்றுக்களையும் நீங்கி முற்றிலும் துறவியானார். அவரது இதயம் தூய்மை அடைந்தவுடன் முழுமுதற் கடவுளின் திருவிளையாடலுக்கான இடமாக அது மாறியது. இவ்வாறு அவரால் ஆன்மீக வாழ்க்கை என்னும் கிருஷ்ண உணர்வு பாதைக்கு திரும்பி வர முடிந்தது. மேலும் நாரத முனிவரின் கருணையினால் தான் ஏற்கனவே எய்திருந்த நிலையையும் அவரால் மீண்டும் அடைய முடிந்தது. பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் சிஷ்டாசிரத்தில் அவரால் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் பவமகாதவாகினி நிர்வாபனம் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. ஒருவனது இதயம் தூய்மை பெற்றவுடன் எரிந்து கொண்டிருக்கும் உலக வாழ்க்கை என்னும் நெருப்பு உடனே அணைந்து போகிறது. நமது இதயம் முழுமுதற் கடவுள் திருவிளையாடல்களை புரிவதற்கான விளையாட்டு மைதானமாகும். இதன் பொருள் என்னவெனில், பகவானே அறிவுறுத்துகின்றபடி மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜிமாம் மாம் நமஸ்குரு. கிருஷ்ணரையே ஒருவன் நினைத்து கிருஷ்ண உணர்வு பெற வேண்டும். இது ஒன்றே நமது வேலையாக இருத்தல் வேண்டும். இதயம் தூய்மையின்றி இருக்கும் பொழுது ஒருவன் பரமபுருஷ பகவானின் திருவிளையாடல்களை பற்றி சிந்திக்க முடியாது. ஆயினும் ஒருவன் மீண்டும் தனது இதயத்தில் முழுமுதற் கடவுளை இருத்தி கொண்டான் என்றால் அவன் மிக எளிதாக உலக பற்றினை துறக்கலாம். மாயாவாத கொள்கைக்காரர்களும் யோகிகளும் ஞானிகளும் பிரம்ம சத்தியம் ஜெகன் மித்யா, அதாவது இவ்வுலகம் பொய், இதனால் பயனில்லை, நாம் பிரம்மத்தை அடைவோம் என்று சொல்வதின் மூலம் இப்பௌதீக உலகனை துறக்க முயற்சிக்கின்றனர். இது போன்ற புத்தக ஞானம் நமக்கு ஒரு நாளும் உதவாது. பிரம்மமே சத்தியமான உண்மை என்று நாம் நம்பினோம் என்றால் அம்பரீஷ மன்னர் செய்தது போல் சைவமன கிருஷ்ண பாதார விந்தையோ, நாம் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை ஒருவர் தனது இதயத்தில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். பிறகு அவன் பௌதீக சிக்கலிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வலிமையினை பெறுகிறான். பிரியவரத மன்னரால் தன்னுடைய செழிப்பான தேசத்தினையும்
ஒரு பிணத்தினை போல் அவரது எழில் மனைவியை கருதி அவள் தொடர்பினையும் துரைக்கின்ற திறனுடையவராக விளங்கினார். என்னதான் ஒருவனின் மனைவி அழகுடையவளாகவும் ஆளை மயக்கும் அங்கலாவண்யங்கள் உடையவளாக விளங்கிய போதிலும் அவள் உடல் மரிக்கும் பொழுது அவள் கணவன் அப்பிணத்தின் மீது ஆசை கொள்ள மாட்டான். ஒரு அழகிய பெண்ணை அவளது உடலுக்காக நாம் போற்றுகிறோம். ஆனால் அதே உடல் மீது ஆத்மா நீங்கியவுடன் ஒரு காமுகன் கூட ஆசை வைப்பதில்லை. பிரியவரத மன்னன் பகவான் கருணையினால் மிகவும் உறுதியுடையவராக விளங்கினார். அதனாலேயே அவர் மனைவி உயிரோடு இருந்தும் இறந்து போன மனைவியின் தொடர்பினை ஒருவன் பலவந்தமாக விட்டு விடுவதைப் போல் அவரால் அவன் உறவினை துறக்க முடிந்தது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுகி ஸ்வயி. ஓ எல்லாம் வல்ல பகவானே, பொருளும் உறவும் அழகிய மனைவியும் வேண்டேன். பிறவிகள் தோறும் உமது நிகரற்ற வழிபாட்டு தொண்டு ஒன்றினை மட்டுமே நான் வேண்டுகிறேன். ஆன்மீக வாழ்வில் முன்னேற விரும்புவனுக்கு செல்வமும் மனைவி மீது கொண்ட பற்றும் மிக பெரிய தடைகளாக இருக்கின்றன. இவை இரண்டும் தற்கொலையை காட்டிலும் மோசமாக கண்டிக்கப்படுகின்றன. எனவே அறியாமையினை கடக்க விரும்பும் ஒருவன் கிருஷ்ணரின் கருணையினால் பெண் மற்றும் செல்வத்தின் மீதுள்ள பற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டும். பிரியவரத மன்னன் இப்பற்றுக்களிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற பொழுது அவரால் மாமுனிவர் நாரதரின் உபதேசங்களை மீண்டும் முறையாக பின்பற்ற முடிந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், பிரேமா மாதாஜி வாசிக்க. தஸ்ய ஹாவா ஏ தே ஸ்லோக்ஷாக பிரியாவிரத கிருதம் கர்மகோ நோ குர்யத் வினேஸ்வரம் யோனே மீனிம் நை அகரோச் ஷாயாம் நன் சப்தவாரிதீன். तस्य हावा एद श्लोका ना प्रियवृद्ध कृतं कर्म कुर्मको नु कुर्यत् विघ्नेश्वरं यो नेमि निम्नैर् अग्रोच्चायं gnன் சப்தவாரிதீன். தஸ்ய அவரது, ஹாவா அவருதியாக, ஏதோ இவையெல்லாம், ஸ்லோகங்கள் பிரியவிரத மன்னர் பிரியவிரதத்தினால் கிருதம் செய்யப்பட்ட கர்ம செயல்கள், கா யார், நூ பின்னர், குறியாத் செய்யக்கூடும், வினா இன்றி, ஈஸ்வரம் முழுமுதற் கடவுள், யா அவர், நேமி அவரது ரதத்தின் சக்கரத்திலுள்ள வளையங்களினால், நிம்னை அழுத்தத்தினால், அக்ரோத் செய்தார், சாயம் இருளினை கணன் நீக்கினார், சப்த 7 வாரத்தின் கடல்கள். பிரியா மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பிரியவர்தனின் மன்னனின் செயல்களை பற்றிய ஸ்லோகங்கள் ஏராளமாக இருக்கின்றன. பிரியவர்த மன்னன் செய்ததை முழுமுதற் கடவுள் ஒருவரை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது. மகாராஜா பிரியவர்தன் இரவின் இருளை நீக்கினார். அவர் தனது இரதத்தின் சக்கரங்களினால் 7 கடல்களை உண்டாக்கினார். பொருளுரை. பிரியாவர்தனின் செயல்களை பற்றி புகழ்ந்து பேசும் பல ஸ்லோகங்கள் இருக்கின்றன. அவருடைய செயல்கள் முழுமுதற் கடவுளின் உண்மை தொண்டனும் பக்தனும் கூட பகவான் என்றே அழைக்கப்படுகின்றனர். ஸ்ரீ நாரத வியாசதேவரும் ஸ்ரீ சிவபெருமானும் கூட சில நேரங்களில் பகவான் என்று பெறுகின்றனர். பகவான் என்கிற சிறப்பு பட்டம் தூய பக்தனுக்கு இறைவனின் கருணையினாலேயே அளிக்கப்படுகிறது. எனவே அவள் மிகவும் உயர்வாக மதிக்கப்படுகிறான். பிரியவர்த மன்னனும் அதுபோன்றே பக்தனே ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஜெயந்தி மாதாஜி வாசிச்சிருங்கோ. இது ஒரு ஸ்லோகம். சமஸ்தானம் கிருதம் ஏன சரிதகிரிவனாதிபிஹ
सीमा साबूद निवृत्यै द्वीपे द्वीपे विवाक्षः. Yes, was. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare மாதாஜி ஸ்லோகம் 40 தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. Krishna. भूसंस्थानं कृतं येन सरीग्रीवनादिभिः सीमासा भूतनिर्वृत्तै दिव्ये दिव्ये दिविबे दिविबे விபாகசக சம்ஸ்தானம் பூமியின் இருப்பினை கிருத்தம் செய்யப்பட்டது ஏன அவரால் சரித் நதிகளின் கிரி மலைகளினால் வன ஆதிபி காடுகள் போன்றவற்றினால் சீம எல்லைகள் மேலும் பூத பல்வேறு நாடுகளின் நிர்விருத்தை சண்டையினை நிறுத்துவதற்கு பல்வேறு தீவுகளின் மீது விபசக தனியே மொழிபெயர்ப்பு பல்வேறு மக்களிடையே நிலவிய சண்டை சச்சரவுகளை நிறுத்துவதற்காக பிரியாவிரத மன்னன் நதிகள் மலைகள் வனங்களுக்கிடையே எல்லைகளை உண்டாக்கினார். அதன் பின்னர் ஒருவர் சொத்தின் மீது மற்றொருவர் சொந்தம் கொண்டாட முடியாது போயிற்று. பொருளுரை எல்லை கோடுகளின் மூலம் நாடுகளை பிரித்து பிரியாவிரத மன்னன் செயல் இன்னும் பின்பற்றப்படுகிறது. இங்கே கூறப்பட்டுள்ள பல்வேறு வகையான மனிதர்கள் பல்வேறு இடங்களில் வாழ்வதற்கு விதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆகையினால் இங்கு தீவுகள் எனப்படும் பல்வேறு நிலப்பகுதிகளின் எல்லைகளை நதிகள் காடுகள் மலைகள் போன்றவற்றினால் வரைபடுத்தப்பட வேண்டும். தனது தந்தையின் இறந்த உடலில் இருந்து மாமுனிவர்கள் முயற்சியினால் தோன்றிய மகாராஜா பிருத்திவின் தொடர்பாகவும் கூட இப்பிரிவு பொருந்துவதாகும். பிருத்திவின் தந்தை கொடிய பாவியாவான். ஆகையினால் அவனது உடலிலிருந்து முதலில் நிஷாதன் என்னும் கருப்பு நிற மனிதன் தோன்றினார். நிஷாத வகுப்பினருக்கு காடுகளில் வாழவே இடமளிக்கப்பட்டது. ஏனெனில் இயற்கையிலேயே அவர்கள் திருடர்கள் மற்றும் துஷ்டர்கள் ஆவார். காடுகளிலும் மலைகளிலும் மிருகங்கள் வாழ்வதை போன்றே மிருகங்களைப் போன்றே மனிதர்களும் அங்கே வாழ்வதற்காக விதிக்கப்பட்டனர். கிருஷ்ணர் உணவின்றி ஒருவன் அவனுடைய கர்மம் மற்றும் ஜட இயற்கை குணங்களுடன் அவனுக்கு இருக்கும் தொடர்பிற்கேற்ப ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வாழவே விதிக்கப்படுகிறான். மனிதர்கள் இணக்கமுடனும் அமைதியுடனும் வாழ வேண்டும் என்றால் அவர்கள் கண்டிப்பாக கிருஷ்ண உணர்வினை பெறுதல் வேண்டும். அவர்கள் உடற்கருத்துடைய வாழ்க்கையில் கவனமாக இருப்பின் அவர்கள் உயர்ந்த நிலையினை அடைய முடியாது. பிரியாவிரத மன்னன் இந்நிலவு உலகினை பல்வேறு தீவுகளாக பிரித்தார். இதனால் மனிதருக்குள் நிலவிய பிரிவும் குழப்பமும் இன்றி அனைவரும் மோதலின்றி வாழ இயன்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுர்முன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. ஸ்ரீசைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नामस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यपादे पाश्चात देश धारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. नाम 37 श्लोकम. अहो असात्व अनुष्ठितं यत् अभिनिवेशो अहम् इन्द्रिये अविद्या रसिदं विषम विषयान्दकूपे अंधकूपे तत् अलम् अमुक्षया वनिदाया विनोद्रुमुगं मां दिक् इति கர்யாஹம் சகார. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை எஸ்சி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். மன்னர் இவ்வாறு தன்னையே தனக்குள் குறை கூறி கொண்டார். ஸோ இப்போ அவருக்கு ரியலைசேஷன் இல்லையா? நமக்கு கூட இந்த மாதிரி ரியலைசேஷன் சில சமயத்துல வர்றது உண்டு.
ஸோ எப்பயோ இதை நம்ம பண்ணியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு இதெல்லாம் நல்லபடியா நடந்திருக்குமே, நாம அப்ப மிஸ் பண்ணிட்டோன்றது வந்து அட்லீஸ்ட் வாழ்க்கையில ஒரு தருணத்துல நமக்கு வந்து யோசிக்க ஒரு ஒரு அவகாசம் கிடைக்கும் இல்லையா? அது போலதான் இந்த இடத்துல தான் முன்னரே தவ வாழ்க்கையில் வந்து ஈடுபட்டிருந்த தபஸ் இல்லையா? தபஸ்ன்னா என்னன்னாக்கா அவர்கள் வாலண்டரிலி ஆக்சுவலி அக்செப்டிங் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து கடினமான வாழ்க்கையை வந்து ஏற்றுக்கொள்வது இல்லையா? கடினமான வாழ்க்கை முறை. ஃபார் எக்ஸாம்பிள் பீஷ்ம பிதாமகர் வந்து அம்பு படுக்கையிலே வந்து தன்னுடைய அதாவது அவர் மரணிக்கிற வரைக்குமே அதுலயே இருக்கணும்ன்ற அந்த தபஸ், தட் இஸ் ஆல்சோ தபஸ் ஆக்சுவலி இல்லையா? ஸோ ஒவ்வொருத்தருமே ஒரு ஒரு தபஸ் இருக்கிறது உண்டு இல்லையா? ஸோ ஆனா அதுல வந்து தன்னலம் இருக்கக்கூடாது, பொதுநலம் இருக்கணும். அதுதான் தபஸ். அடுத்தவங்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது தபஸை ஒழிய நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக நாம கண்டிப்பா தவம் என்பது சொல்லிக்கவே கூடாது. ஆக்சுவலி ஏகாதசி விரதம் கூட வந்து இறைவனுடைய பக்தி தொண்டிற்காக இருக்கணும். ஸோ நாம நம்முடைய அதாவது புண்ணிய பலத்திற்காக நாம கண்டிப்பா ஏகாதசி ஒரு பொழுது அனுஷ்டானம் செய்யக்கூடாது. ஏன்னா அதனால வந்து வரக்கூடிய பலனை நாம் அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? சொர்க்கத்துக்கு போக வேண்டியிருக்கும். மீண்டும் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவோம். ஸோ நம்ம விரதங்கள் இருப்பது, எந்த ஒரு தவ வாழ்க்கையை மேற்கொள்வது என்பது மீண்டும் முதல் காரியமே வந்து மீண்டும் இந்த உலகத்தில் பிறக்காம இருக்கிறதாகத்தான் இருக்கும். அதாவது நாம் எந்த இலக்கை அடையணுமோ அதை மட்டுமே நாம வந்து பிரார்த்திப்போம் இல்லையா? அப்போ மீதம் இருக்கக்கூடிய இலக்குகள் வந்து நாம முயற்சி செய்ய மாட்டோம். ஸோ இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையிலிருந்து நாம விடுதலை பெறணுன்றதுக்காக வந்து செய்யக்கூடியதுதான் இல்லையா? ஆனா அதையே நாம பலனை எதிர்பார்த்து செய்யும் பொழுது இங்க மீண்டும் வந்து நாம பந்தப்பட்டு விடுகின்றோம். ஸோ மன்னர் இப்போ தனக்குள்ளே சொல்லிக்கிறார் ஆக்சுவலி, அந்தோ என்னுடைய புலன் நுகர்ச்சியின் காரணம், அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சார் சத்திரியர்ல வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இஸ் அலௌட் ஹையர் இல்லையா? அதாவது ஒரு மனைவிக்கு மேல கூட அவங்க பல மனைவிகளை வந்து அவர்கள் வந்து திருமணம் செய்து கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு வாரிசுகள் வேண்டும். அதற்காக வந்து இந்த வழக்கம் என்பது சாஸ்திர விதிகள் பிரகாரமே அது வந்து அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். எத்துணை கண்டனத்திற்கு ஆளாகி இருக்கிறான். நான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்கேன். நான் இப்பொழுது உலக இன்பம் என்னும் பாழும் அண்டகூபம் இல்லையா? அண்டகூபம் என்றால் கிணறு. ஓகே, வீழ்ந்திருக்கின்றேன். நான் பட்டதெல்லாம் போரும், இனியும் நான் இதனை அனுபவிக்க போவதில்லை. அவருக்கு ரியலைசேஷன். இந்த உணர்வு கூட வந்து பகவானுடைய கிருபையால், ஏன்னா ஆளனும் என்பது இறைவனுடைய சித்தமாக இருக்கும் பொழுது அந்த ஆளக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவர் வந்து விடுதலை பெறணுன்றதும் கூட இறைவனுடைய சித்தம் தான். ஸோ எந்த காலகட்டத்துல நாம் எதை உணர வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறோம் அது அவ்வாறே நிகழும். அதனால நாம் எதையும் மிஸ் பண்ணிட்டோம்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லையா? அதனால நாம் சாதிச்சிட்டேன்ற வந்து அடுத்தவங்களுக்கு பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அது அனைத்துமே வந்து நம்ம வந்து நினைக்கிற மாதிரி நாம நினைக்கிற மாதிரி நினைக்கிறோம். ஆனா கண்டிப்பா கிடையாது. இத வாழ்க்கையில ஒரு முறை நான் வந்து அலசி ஆராயணும்னு நினைச்சப்போ இந்த இந்த ஒரு கருத்தை வந்து இறைவனுடைய சித்தம் தான் என்பதை வந்து நிறைய நமக்கு ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார். இப்பெல்லாம் நிறைய பேருக்கு சிசேரியன் பேபிஸ் தான் இல்லையா? நிறைய பேருக்கு சிசேரியன் பேபிஸ் தான் பிறக்கிறதே. ஸோ அந்த சிசேரியன் பேபிஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஜாதக அமைப்பு படி ஒரு குறிப்பிட்ட, அதாவது ரொம்ப பர்ஃபெக்டா ஜாதகத்தை அமைச்சு வந்து நம்ம வந்து சிசேரியன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் உண்டு. இல்ல ஒரு நல்ல நேரத்துல பண்றவங்களும் உண்டு இல்லையா? அது செகண்ட் ஆப்ஷன் இஸ் பர்ஃபெக்ட். ஏன்னா எந்த ஒரு செயலுமே நல்ல காரியத்துல செய்யணும்னு நினைக்கிறதுல தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா இப்படிதான் கிரக அமைப்பு இருக்கணும் அப்படின்லாம் நினைச்சுண்டு பண்ணக்கூடியவங்களுமே உண்டு. ஸோ இப்போ என்னுடைய கட்சியில கூட அதே மாதிரிதான். என்னுடைய முதல் குழந்தையுமே சிசேரியன் தான். ஆனா 2வது குழந்தையுமே வந்து டாக்டர் நீங்க வந்து எந்த நாளுன்னு சொல்லுங்க பண்ணிடலாம், இந்த 2-3 டேஸ்லன்னு சொன்னப்போ நானும் வந்து ஓகே இந்த வெள்ளிக்கிழமை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஆனா அப்போ நாம நினைச்சது ஐயோ இந்த ஜாதக அமைப்பு இப்படி வந்திருக்கு அப்படிங்கறது வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே ரொம்ப சரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஜாதகத்தை பார்த்துட்டு. ஸோ அதாவது குழந்தை இந்த காலகட்டத்துல அதாவது பர்டிகுலர் டைமெண்ட் இல்லை, ஆனா இந்த நாள்ல பிறந்தா நல்லது அப்படிங்கறது வந்து சொன்னாங்க. ஆனா உண்மையிலே அதுவுமே இறைவனுடைய சித்தம் என்பது இன்றைய வாழும் கட்டத்துல என்னால உணர முடியுது. ஏன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சி இல்லையா, அவர்களுடைய பரிமாணங்கள் சில இதெல்லாம் நன்மைகளாக நடக்கும்பொழுது நம்ம ரொம்ப ஆனந்தம் கொள்கின்றோம். ஆனா சில சமயத்துல நாம் நினைக்கிற மாதிரி நடக்கவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சாதாரணமான எதிர்பார்ப்பு தான், நல்ல ஒரு இதுல போகணும் அப்படிங்கிற ஒரு இதுதான், அதுவுமே வந்து தடை கற்களோட வந்து நின்றுச்சுன்னா என்ன நினைப்போம்? அப்போ நாம நினைக்கிறது நடக்க போறது கிடையாது எப்பவுமே.
அதாவது இறைவன் இந்த காலகட்டத்துல இப்படித்தான் இந்த குழந்தை கூட சிசேரியன் பண்றதுக்கு கூட அதுவுமே இறைவனுடைய உத்தரவு தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் எல்லாம் மேன்மேட் திங்ஸ் நிறைய பண்றோம் இல்லையா? இன்னும் டெப்தா போறவங்க எல்லாம் உண்டு. இது ஐ திங்க் ஒன் ஆஃப் த என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் வந்து இந்த டைம்ல இப்படி இந்த இந்த பர்டிகுலர் நிமிஷத்துல மட்டும்தான் வந்து சிசேரியன் பண்ணணும் அப்படிங்கறது வந்து அவங்க டிசைட் பண்ணியே அவங்க பண்ணவங்களும் உண்டு. ஆனா இப்ப அந்த அவங்க எப்படி இருக்காங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனா அனைத்துமே இந்த சிறியதே இந்த டேட்ல சொன்னதே நான் வந்து இன்னைக்கு ரொம்ப ஃபீல் பண்றேன். நான் அதுவே வந்து பகவானுடைய சித்தமாக இருந்திருந்தா அவன் எப்பொழுது பிறக்கணும்ன்றதுமே அந்த சிசேரியன் கூட நம்ம வந்து இறைவன் சித்தத்திற்கு நம்ம விட்டு இருந்தா எல்லாமே வந்து அவனுக்கு நன்மையான ஒரு பலன்களை கொடுத்திருக்கோம் இல்லையா? அவனுக்கு எது நன்மையோ அது நிகழ்ந்திருக்கும் இல்லையா? இந்த யவன பருவத்துல வந்து நம்ம மேனேஜ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. ஏன்னா அதிகமாக வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறது யாரால? ஃப்ரெண்ட்ஸால இல்லையா? ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். அது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க. ஆனாலும் சில விஷயத்துல அடமா பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க பாருங்க. அது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டம் மேனேஜ் பண்றது. ஸோ நம்ம ரொம்பவே அன்பை பொழிஞ்சு வளர்த்ததுனால ரொம்ப ஸ்ட்ரிக்டா நம்மளால இருக்க முடியாது. சிறு பிராயத்துல இருந்து அந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் கொண்டு வரணும். அன்போட இருந்து நம்ம வந்து சடனா வந்து நம்ம வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணோம்னா அதை ஏத்துக்கக்கூடிய மனசு கூட இருக்காது. ஸோ இன்றைய கால பொழுதுல நான் அதை வந்து நினைக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அந்த காலகட்டத்துல அவன் ஜனிக்கணும்ன்ற விதி இருந்திருக்கு. அதனாலதான் பகவான் வந்து நம்முடைய உள்ளத்திலுமே ஓகே இந்த டேட்ல பண்ணுங்கோ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பையுமே பகவான் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த கடினமான சூழ்நிலையுமே நாம வந்து கடந்து செல்லறதுக்கான அந்த மனப்பக்குவத்தை தான் நாம வளர்த்துக்கணுமே ஒழிய அதை எடுத்துட்டு வந்து ஸோ இவ்வாறு அவன் துன்பப்படுவானே அப்படிங்கிற அந்த எண்ணம் கூட நமக்கு வரக்கூடாது. எல்லாமே வாழ்க்கையில ஒரு படிப்பினை இப்படிங்கிறது எல்லாமே இங்க ஒரு காரியமுமே நம்ம பார்க்கும் பொழுது இந்த பாகவதம் வந்து நிறைய வாழ்க்கையில வந்து நமக்கு படிப்பினை கொடுக்கிறது. ஸோ அதை கடந்துதான் வந்து நம்ம செல்லணும். ஸோ அவனுக்கு எது நன்மையோ அது நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை மட்டும் தான் நம்ம வைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி நன்மைகள் தான் வேணும் அப்படின்றது எல்லாமே நம்ம பிரார்த்தனைகள் வைக்கக்கூடாது. அதுதான் தவறு நம்ம செய்யறது. ஸோ செலக்ட் பண்ற ஆப்ஷன் வந்து இறைவனுக்கு கொடுக்கணும். ஆனா பொதுவான ஒன்று என்ன நன்மை நிகழணுமோ அது இறைவன் கொடுப்பார் என்ற நம்பிக்கை கொண்டு பிரார்த்தித்து விடணும். நம்ம சதா சர்வகாலமுமே நம்ம வந்து மனசுல ஒரு வெறுமனே பிரார்த்தனைகளே வச்சுட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. பக்தியும் நாம பண்ணணும் இல்லையா? அப்பதான் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே என்னுடைய விளைவுகள் தான் நாம பாக்குறதே. அதனால எப்ப பாரு நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையே நம்ம யோசிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். சோ அதுவே நம்முடைய வாழ்க்கையாக அமைந்து விடும். பிற்காலத்துல கூட இதே மாதிரியே இன்னும் சில பேரோட நம்ம சுத்தி உட்கார்ந்துருப்போம் அடுத்த ஜென்மம் என்று இருந்தா. ஓகே, அதனால நாம வந்து செய்ய வேண்டியது என்ன? இறைவனுடைய தொண்டு. அதை நாம மனசுல வச்சுக்கணும். அதனால இறைவன் சித்தம் எதுவோ அது நிகழட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரார்த்தனை மட்டும் வச்சா போறோம். இதுதான் நன்மை என்பது நம்மளால அதாவது பிரகடனப்படுத்த முடியாது இல்லையா? நம்ம கண்களுக்கு இப்ப அது நன்மையாக தெரிந்தாலும் பிற்காலத்தில் அதனால வரக்கூடிய பாதிப்புகள் எதுவுமே நம்மளால அலசி ஆராய முடியாது. ஓரளவுக்கு தான். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய சிறிய சுதந்திரம், சிறியதான ஒரு புத்தி இல்லையா? அப்படின்னா இன்டெலிஜென்ஸ், லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? எவ்வளவு நம்மளால அலசி ஆராய முடியும்? அதாவது ஆம்னிசியன்ட்டா நம்ம வந்து எல்லாத்தையுமே பார்க்க முடியுமா? முடியாது. நமக்கு ஒரு ஆங்கிள் தான் நம்மளால பார்க்க முடியும். மிஞ்சி போனா ஒரு செகண்ட் டைமென்ஷன் பார்க்கலாம். தேர்ட் டைமென்ஷன், ஃபோர்த் டைமென்ஷன்ல கூட நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? அப்படி எல்லா டைமென்ஷன்லயுமே பார்க்கக்கூடியவர் யாரு? பகவான் ஒருத்தர் தான். ஆனால் நாம கடவுள் ஆக முடியாது. இருக்கிறத ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு மட்டும்தான் நாம் வரணும். இங்கே பிரியாவதனுடைய செயல்ல இருந்து நாம இன்னொரு முறை எனக்கு அதாவது நீ நினைக்கிறது வந்து கரெக்ட் தான், இப்படிதான் இருக்கணும்ன்றது வந்து கரெக்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் வந்து பகவான் இங்க கொடுக்குறார். ஆக்சுவலி நாம எதையுமே இதுதான் அப்படிங்கிற ஒரு இதோட நம்ம வந்து செல்லக்கூடாது. எது கிடைப்பது எதுவோ அதை கொண்டு நாம திருப்தி கொள்ளக்கூடிய அந்த மனசு இருக்கணும். ஏன்னா இங்க நன்மையும் தீமையும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை நாம படிச்சுட்டே இருக்கோம். ஒரு காலகட்டத்துல நம்ம தீமையை அனுபவிக்கும் பொழுது இன்னொரு காலகட்டத்துல நன்மையும் அனுபவிப்போம் என்பதை வந்து பகவான் இங்க நமக்கு பாடத்தினை கொடுக்கிறார் இல்லையா? பிரியாவர்த மன்னன் அவ்வளவு தபஸ் பண்ண அவர் இல்லையா? அவ்வளவு ஆஸ்டாரிட்டிஸ், அவருடைய ஆற்றலை பார்க்கணும். 7 அதாவது கடல்களை வந்து அதாவது சமுத்திரத்தை நம்மளால படைக்க முடியுமா? நம்ம சமுத்திரத்தினுடைய அலையோடையே நம்ம கரையோரம் நின்னாலே நம்மளால அதனுடைய ஃபோர்ஸை நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒரு 50 அடி உள்ள போய் நின்னோம்னு வச்சுக்கோங்க, பெரிய அலை வந்து அடிச்சுட்டு போனா நம்மளால வெளியில வர முடியுமா? கண்டிப்பா வர முடியாது. சோ அதுதான் நம்முடைய ஆற்றல், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு ரொம்ப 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 சிறிய ஆற்றலை பெற்றவர்கள் நம்ம. அதுலயுமே நமக்கு சிறிய சுதந்திரம் உண்டு. அதுலயுமே சிறியதான இந்த புத்தியை வந்து சிறிதளவு தான் நம்மளால உபயோகப்படுத்த முடியும்
ஸோ இவ்வளவு எல்லாமே குறையோடு இருக்கக்கூடிய நாம பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் நம்ம எப்படி பேச முடியும் இல்லையா? எதுவுமே நாம செயல்படுத்துறது கிடையாது. நம்மளை செயல்படுத்த வைக்கிறார் அப்படிங்கறத மட்டும் நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, அவர் இரவிலும் ஒளி வீசும் சூரியனை காட்டிலும் மிக பெரிய ரதம் ஒன்றை செய்து, சூரியனை காட்டிலும் பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ரதத்தை செய்ய வல்லவர் என்றால் அவருடைய தவ வாழ்க்கையினுடைய மகிமை நாம தெரியும். எவ்வளவு சித்திகளை பெற்றிருந்திருப்பார் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அதன் சக்கர தடயத்திலேயே பெரிய, அதாவது அந்த சக்கரம் சுழலும் பொழுது பெரிய கடல்களை உருவாக்கி அற்புதங்களை செய்தவர். இச்செயல்கள் அனைத்தும் அரியவையாகும். இது எல்லாராலுமே செய்ய முடியாது, பகவானால செய்ய முடியும். அது தவிர்த்து வேற யாராலுமே செய்ய முடியாது. இன்றைய அறிவியலால் இதை செய்ய முடியுமா? ஒண்ணுமே பண்ண. அந்த கடலுக்கு ஒரு அதாவது அலை அடிச்சு வெளியே வராம, சுனாமி வராம காக்கிறதுக்காக ஒரு செவரு கூட நம்மளால வந்து ஏற்படுத்தி நிறுத்த முடியாது. ஏன்னா உப்பு கரிக்கக்கூடிய அந்த மணல்ல நம்ம செவரை எழுப்பினால் அது நிலைத்தும் நிற்காது இல்லையா? இன்றைய அறிவியலால் அத்தனை சாதனைகள் செய்ய முடியாது, கற்பனை கூட செய்ய முடியாது. அற்புத உலக பிரச்சனையில் அவருடைய ஆட்சி முறை அப்படி இருந்திருக்குன்னு பாத்துக்கோங்க இல்லையா? பிரச்சனையில் மகாராஜா பிரியவிரத மன்னன் மிகவும் அற்புதமாக நடந்து கொண்டார் என்பது பின்னாடி வரக்கூடிய இந்த 4-5 வரிகள் நமக்கு ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறது. ஆயினும் நாட்டை ஆள்வதும் மனைவியின் கையில் குரங்காக ஆடுவதும் ஆகிய புலனுகர்ச்சி செயல்களில் ஈடுபட்டிருந்ததினால் அவர் தன்னைத்தானே நொந்து கொண்டார். ஸோ அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் என்பது அலௌடு தான் இதுல சத்திரிய வம்சத்துல. ஆனா அதை இன்னைக்கு காலையில அந்த இடத்து ஸ்லோகத்தையே உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதாவது பொறுப்போட இல்லையா, பொறுப்பு பிளஸ் தர்மம், இது ரெண்டுத்தையுமே கலந்துதான் நாம வந்து நம்முடைய வர்ணாசிரம தர்மத்தை வந்து பரிபாலிக்கிறோம். வெறுமனே வர்ணாசிரம தர்மத்தை மட்டுமே நாம, அதாவது கிரகம் என்றால், அதாவது கிரகஸ்தனா இருந்தா நம்முடைய புலன் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் அப்படிங்கிற நிலையில நம்ம போகவே கூடாது. இந்த புலன்களுக்கு நாம வந்து பக்குவப்படுத்தணும். இந்த புலன்கள் எல்லாமே பக்குவம் அடையிறது எப்போ நாம சிறு பிராயத்துல பிரம்மச்சரியத்தையும் குருகுல வாழ்க்கையும் ஏற்றுக்கொண்டிருந்தால் அது நமக்கு வந்து நன்மையான ஒரு இதுவாக அமைந்திருக்கும். ஆனா இப்ப நமக்கு குருகுல வாழ்க்கை செய்யறதுக்கான வாய்ப்பும் இங்க குறைவு. கலியுகத்துல நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போனாலுமே நிறைய நேரம் அங்க இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளோடையோ இல்ல பிற சமுதாய மனிதர்களோட தான் அது பழகுகிறது இல்லையா? அவையெல்லாம் அது பயிற்சி செய்கிறது. ஸோ அதிக காலகட்டம் வந்து பிள்ளைகள் வந்து வெளியில தான் இருக்காங்க. அதனால வெளியில இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட்ல என்ன நல்லது இருக்கோ அது நல்லதையுமே கத்துக்கிறாங்க, என்ன தீயது இருக்கோ அதையுமே கத்துட்டு தான் வராங்க. சிலதெல்லாம் நம்ம கண்களுக்கு தெரிவதுமே கிடையாது இல்லையா? சில பேர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். அதுல இருந்து அவங்களால மீண்டு வர முடியறது கிடையாது. உண்மையிலேயே அந்த தாய் தந்தை வந்து தர்மம் அறிந்தவர்களாக இருப்பார்கள், தர்மத்தை பரிபாலிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, நல்ல மனுஷங்களா இருப்பாங்க. ஆனா ஒரு பிள்ளை ஒரு சமுதாய கூட்டத்தினால இவ்வாறு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது இல்லையா? இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படி இருக்கிறது. ஸோ ஸ்கூலுக்கே அனுப்புனாலே நம்ம பிள்ளை நல்லபடியா வந்து வீடு வந்து சேருமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இன்றைய பெற்றோர்களுக்கு உண்டு இல்லையா? ஸோ அதனாலதான் சிறு பிராயத்திலேயே வந்து நாம அவங்களுக்கு அதாவது அங்கேயுமே ஐஸ்வர்யா மாதாஜி இதுதான் நான் கொடுத்தேன். அவங்க 1 மாச குழந்தையில இருந்தே கூட அவங்க அந்த கோயிலுக்கு அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்காங்க மங்களாரத்திக்கு இல்லையா? ஸோ அப்படி அந்த குழந்தைய பழக்கி இன்னைக்கு அந்த குழந்தை பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரொம்ப தெளிவாகவும், அடுத்து வந்து ரொம்ப கணீர் என்ற அந்த இது பேசும்போது கூட அந்த குழந்தைய நான் பார்த்துருக்கேன். வெரி வெரி ஷார்ப். ஓகே, அந்த அளவுக்கு வந்து கிருபை பெற்று இருக்குன்னா அங்கே அந்த பெற்றோருடைய அயராத உழைப்பு இருக்கு இல்லையா? அவங்களுடைய கடமை உணர்வு இருக்கு. அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும் இல்லையா? அது போல நம்ம பிள்ளைகளை வளர்த்தோம் என்றால் அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதை வந்து மேனேஜ் பண்ணி வெளியில, அதாவது அதனோட சம்பந்தப்படாத ஒரு கவரேஜும் பகவானால் அவங்களுக்கு கிடைக்க பெறுகிறது இல்லையா? குரு பரம்பரையால் அவர்களுக்கு கிடைக்க பெறுகிறது. அதையும் தாண்டி அவர்களுக்கு ஒரு சங்கடம் வந்தாலும் அதுல இருந்து அவங்களால பேசி வெளியில வரக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் அவங்களுக்கு உண்டு இல்லையா? அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் நம்ம பிள்ளைகளை வளர்த்தோம் என்றால் அவர்கள் வாழ்க்கை பற்றி பிற்காலத்துல நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நாமளே வந்து இந்த சனாதன தர்மத்தில் இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே இதை வந்து பழகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம ஏற்படுத்தி கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் நாமளே அதை வந்து அங்கீகரிக்கிறது கிடையாது. இதுதான் இன்றைய உலகம் இல்லையா? ஸோ பைத்தியக்காரத்தனம் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு,
முழுமையான பைத்தியக்காரத்தனமான செயல்களில் ஈடுபட்டிருக்கு. பௌதிகம் தான் பைத்தியக்காரத்தனம், ஃபுல் பைத்தியக்காரத்தனம் அது ஆக்சுவலி. ஸோ ஏன்னா நோக்கம் எல்லாம் என்னது? நம்முடைய புலன்களை திருப்திப்படுத்துறது. எப்போ இறைவனுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக நாம பௌதீக வாழ்க்கை ஏற்கின்றோமோ அப்பொழுதுதான் உண்மையான பாதையை நோக்கி நாம் செல்கின்றோம். எது வரைக்கும் நம்முடைய புலன்களுக்காக நாம் திருப்திக்காக செயல்படுகின்றோமோ இல்லையா, என்ன வீடு வாங்கலாம், என்ன கார் வாங்கலாம், இப்படி நம்ம செல்வத்தை எவ்வளவு புரட்டலாம், எத்தனை ஆஸ்திகள் செய்கிறது, இது எல்லாமே ஒரு பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் தான். எவ்வளவு தேவையோ வாழ்க்கைக்கு அவ்வளவு சம்பாத்தியம் செய்தாலே போதும் என்றுதான் தர்மசாஸ்திரங்கள் எடுத்துரைக்கிறது இல்லையா. சோ அளவுக்கு மீறியதை நாம இல்லையா முயற்சி செய்யும் போது ஈஷாவாசியம் பிரின்சிபல், நம்ம கோட்டாக்கு ஏத்த மாதிரி வாழ்ந்தா போறோம் இல்லையா. அவ்வாறு நம்ம செயல்படும் போது நம்ம பக்குவத்தை அடைகிறோம். இல்லைன்னா நம்ம பேராசை கொள்ளும் பொழுது என்னாகிறது, அதனுடைய செயல்களுடைய விளைவுகளையுமே நாம சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதனால அதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ நாட்டை ஆள்வதும் மனைவியின் கையில் குரங்காக ஆடுவதும் ஆகிய புலனுகர்ச்சி செயல்களில் அவர் தான் அவ்வாறு இருந்ததாக எண்ணி அங்கே வருத்தம் கொள்கிறார். ஆக்சுவலி பிரியாவிரத மன்னனை நினைக்கும் பொழுது உலக முன்னேற்றத்தின் நவீன நாகரிகம் எத்தனை இழிவுடையது என்று அறிந்து கொள்ள முடியும். இத்தனைக்கும் அவருடைய பிரஜைகளுக்கு அவர் நன்மை செய்தார் இல்லையா, எல்லாம் நாட்டை நல்லபடி அரசாண்டார். ஆனா ஒன்று, தன் மனைவி இடத்துல அவர் சமர்ப்பணமாக இருந்தார் இல்லையா, அது தவறு கிடையாது. ஆனா புலன் நுகர்ச்சிக்காக இருக்கக்கூடாது, அதுதான் தவறு. அன்பு ஒன்று இருக்கிறதுல இப்ப இருக்கக்கூடிய கலியுகத்துல நாம அப்படின்னா கணவன் மனைவியோட நம்ம இருக்கக்கூடாதா, சாஸ்திரம் அப்படிதான் நமக்கு சொல்றதா அப்படிலாம் தவறாக எண்ணக்கூடாது. சோ நாம ஒரு காலகட்டங்கள் ஆன பிறகு இப்போ இது வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் இல்லையா, இது பிரம்மச்சரியம், அடுத்து கிரகஸ்த வாழ்க்கை முடிஞ்சு வானப்பிரஸ்தம் வரும் பொழுது முழுமையாக நாம பிரம்மச்சரிய முறையை கடைபிடிக்கிறதுக்கான அது இருபாலருமே அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு வரணும். அது எவ்வாறு கிடைக்க பெறுவோம் என்றால் நாம பக்தியின் தரப்பில் சென்றால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, அது ஒன்றுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மார்க்கம், அது தவிர்த்து வேற எந்த மார்க்கமுமே கிடையாது. ஆனா வானப்பிரஸ்தத்திலையுமே நாம இன்னும் புலன்நுகர் செயல்கள் இருந்தா அதை நம்மளால மீட்க முடியாது இல்லையா. அஜாமிலன் எப்போ 80 வயசு வரைக்குமே இருந்தான், அவன் சன்னியாச வாழ்க்கைக்கு போற அளவுக்கு இருந்தான், பீயிங் ஏ பிராமணா இல்லையா. சோ ஆனாலுமே அவனுக்கு அப்பயுமே ஒரு சிறு குழந்தை. சோ அந்த ஒரு நிலையில இருந்தா, வாழ்க்கையில புலன் நுகர்ச்சியில இருந்தா எக்காலத்திலுமே நாம மீள முடியாது இல்லையா. சோ எந்த காலகட்டத்துல என்ன செயலுக்காக என்ன இது புரியணும்ன்றத தெரிஞ்சுட்டு அதற்கேற்றவாறு நம்முடைய வாழ்க்கை முறையை பொறுப்போடையும் தார்மீக அடிப்படையிலுமே நாம செயல்படணும். இந்த ஒரு நிலை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய கடமைகளை நாம செவ்வனே நிறைவேற்ற முடியும். இங்க இருக்கக்கூடிய கடமைகளே பௌதீகம்தான் இல்லையா. ஆனா அந்த பௌதீக கடமைகளையுமே இறைவன் தொண்டாக எண்ணிக்கொண்டு ஆற்றினோம் என்றால் அது பக்குவத்திற்கு சுலபமாக வந்துடும். ஆனா நம்முடைய புலனுகர்ச்சிக்காக என்று ஆற்றினோம் என்றால் அதை நம்மள பந்தப்படுத்தக்கூடிய நிலை இதுல மாட்டி விட்டுடும். ஓகே, சோ இப்ப சிறிய அது ஒண்ணும் பெரிய ஒரு அவர் நாட்டையுமே ரொம்ப அற்புதமா ஆண்டிருக்கார் இல்லையா. எல்லாமே அவருடைய கடமைகளை நல்ல செவ்வனே பண்ணியிருக்கார். ஆனா தன் மனைவியிடத்தில் இருந்தது அவரே மிகவுமே மன வருத்தப்படுகிறார். அந்த ஒரு சிறிய விஷயத்துக்கு அவ்வளவு வருத்தப்படும் போது இங்க இருக்கிறது மொத்தமே புலனுகர்ச்சி தான் இல்லையா. கண்ணால நம்ம என்ன பார்க்கணுமோ பார்க்க கூடாது எல்லாத்தையுமே பார்க்கிறோம், காதால எதை கேட்க கூடாதோ கேட்கணுமோ எல்லாத்தையுமே கேட்கிறோம், வாயால எதை பேசணுமோ பேசக்கூடாது எல்லாத்தையுமே பேசுறோம் இல்லையா. அதே மாதிரி எதை உண்ணக்கூடாது அதையும் உண்ணுகின்றோம். அப்படி எல்லாத்தையுமே நம்ம செய்யும் பொழுது நம்முடைய பாவம் செயல்படும் விதமுமே எப்படி செய்யக்கூடாதோ அது மாதிரியே நாம செயல்படும். இதுதான் நிகழும் ஆக்சுவலி. சோ விதை ஒன்று போட்டால் வேறு ஒன்று முளைக்காது, எதை விதைக்கிறோமோ அதை தான் நாம அறுவடை செய்ய முடியும். சோ அவ்வாறு நம்ம வயிற்றுக்கு என்ன உணவு கொடுக்கிறோமோ அந்த உணவுக்கு ஏற்றவாறு தான் நம்முடைய பாவமும் வெளிப்படும். அதனாலதான் சாத்விகமான உணவை உண்பதே நம்ம சாத்விக குணத்தை வளர்த்து கொள்வதற்காகத்தான். இல்லை என்றால் நாம் என்ன ஆகும், அதாவது மிருக இதுதான், அதாவது கருணை என்பதே இருக்காது நமக்கு. சோ பேசிக்கலி கருணை இல்லை என்றால் மிச்ச எல்லா பண்புகளுமே எல்லா இடத்துலயுமே நம்ம கரெக்டா பண்றோன்றதுக்கான சாத்தியக்கூறுமே இருக்காது. ஓகே, லோகாயுதவாதிகள் மிகுந்த திருப்தி அடைகின்றனர் இல்லையா. இன்றைய அறிவியலரும் நாம் எல்லாம் பெரிய சாதனை பண்ணிட்டோம், அவர்கள் பெரிய பாலங்கள் சாலைகள் இயந்திரங்கள் போன்றவற்றை உருவாக்கி இருக்கிறார்களாம் இல்லையா. இதெல்லாமே இட்ஸ் ஆஸ் எ டியூட்டி தான், இட்ஸ் எ டியூட்டி. ஒரு காலத்துல சூழ்நிலையில என்ன செயல்கள் செய்யணுமோ அது மாதிரிதான் செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இதுல ஒரு விஞ்ஞானி அற்புதம் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. ஓகே, இட் இஸ் இஸ் டியூட்டி, ஹேஸ் டு ஒர்க். அதுக்காக அவனுக்கு சம்பளத்துமே கொடுக்குறாங்க.
அப்படின்னு எண்ணிக்கொண்டு இறைவன் சித்தம் எதுவோ அதை செய்யணும். அந்த இன்டெலிஜென்ஸுமே இறைவன் ரூபத்துல தான் இருக்கார் இல்லையா? மனிதர்கள் இருக்கக்கூடிய அறிவும் நான் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா? அந்த மாதிரி இந்த இந்த புத்தி கூர்மையும் பகவானுடையதுதான். இங்க புத்தியும் நம்மளோடது கிடையாது, இந்த சூக்ஷ்மமா இருக்கிறது. ஓகே, மகாராஜா பிரியவர்தனே தன்னுடைய செயல்களை எண்ணி தன்னை நொந்து கொள்ளும் பொழுது உலக நாகரிகத்தில் வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்று சொல்கின்ற நாம் எத்தனை கண்டனத்துக்குரியவர்கள் இல்லையா? அவர் அவ்வளோ நல்ல செயல்கள் செய்து ஒரு சின்ன விஷயத்தை பத்தி அவ்வளோ யோசிக்கிறார். ஆனா நாமெல்லாம் வந்து பெரிய நன்மை செய்யக்கூடியவர்கள் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் சுயநலவாதிகள் தான் இல்லையா? நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம வந்து ஃபோக்கஸா பண்ணிப்போம். இது நம்ம ஒத்துக்கலனாலும் இதுதான் உண்மை, இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. அப்படின்னா நம்ம எவ்வளவு கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை நாம் இதுல புரிஞ்சுக்கணும். இம்முன்னேற்றம் எல்லாம் இன்றைய உலகில் சிக்கிக் கொண்டிருக்கும் உயிர்கள் பிரச்சனைக்கு தீர்வாகாது. ஒரே தீர்வு பக்தி தான். தீவினை வசத்தால் இன்றைய மனிதன் தன்னுடைய சிக்கலை பற்றியோ தான் எத்துணை கண்டனத்துக்குரியவன் பற்றி புரிந்து கொள்ளவும் முடியாது, புரிந்துக்கவே மாட்டான். அவனுக்கு சொன்னாலும் புரியாது. நாம் ஏதோ அவனை வந்து ஏதோ அவதூறு சொல்ற மாதிரி நினைச்சிருவான், வேண்டும் என்று குற்றம் குறை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லுவான். அந்த ஒரு ப்ராப்ளம் வரும். அது அந்த கோணத்துல அவன் யோசிக்கவே மாட்டான். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த உடல் தளம் தான். அப்படி இருக்கும் பொழுது ஆன்மீக தளத்திலிருந்து நாம் ஒரு கருத்தை சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள அவனால் முடியாது. அடுத்த பிறவில் தான் எத்தகைய உடலை பெறப்போகிறோம் என்று அறிந்து கொள்ளவும் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது இல்லையா? அவன் உடல் தளத்தில் இருக்கின்றான். ஆன்மீக நோக்கில் பெரிய ஆட்சி இல்லையா, அழகிய மனைவி மற்றும் விந்தை மிகு பௌதிக செயல்கள் அனைத்தும் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடை கற்களே ஆகும். இது எல்லாமே வந்து ஆப்ஸ்டக்கல்ஸ் தான். ஓகே, பிரியாவிரத மன்னன் நாரத முனிவருக்கு மனப்பூர்வமாக தொண்டு புரிந்தார் ஆரம்ப கட்டத்துல. ஆகையினால் அவர் உலக செல்வங்கள் ஏற்றுக்கொண்ட போதிலும் அவர் தனது சொந்த குறிக்கோளிலிருந்து விலகி செல்ல முடியவில்லை. அதாவது உள்ளுக்குள்ள அந்த இது வந்து நமக்கு உணர்வு ஏற்படுத்தும். வாட் எவர் நாம் என்ன செய்யறோமோ அது வந்து தார்மீக அடிப்பில் இருக்கா, நம்ம பொறுப்பா தான் செய்யறோமா, இறைவனுக்கு அர்ப்பணித்து செய்யறோமா, இப்படி எல்லாமே நமக்கு மனசுல ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதனால அவர் இதெல்லாம் யோசிக்கும் பொழுது தான் தவறு இழைத்து விட்டோம் என்ற எண்ணம் வந்து இருக்கிறது. ஸோ கர்மத்தை செய்வதால் நாம் தவறு இழைக்கிறோம்னு நினைக்கல. அவர் கர்மத்தை வந்து பகவானுடைய ஆணையாக ஏற்றுக்கொண்டு செய்கிறார். ஆனால் புலன் நுகர்ச்சியில நம்ம விழுந்து கிடக்கிறோமே அப்படிங்கிற உணர்வு தான் தவறானது. ஓகே, கடமையை யாரும் செய்யாதுன்னு சொல்லல, கடமையை ஆற்ற வேண்டும். ஆனால் அதன் பலன்களை எதிர்பார்க்காமல் ஆற்ற வேண்டும். என்ன பலன் கிடைக்கிறதோ அதை கொண்டு நாம வந்து வாழ பழகணும். அப்பதான் நமக்கு அந்த பக்குவமே வரும். அவர் மீண்டும் கிருஷ்ண உணர்வு உடையவரானார். ஸோ இதெல்லாம் யோசிக்கும் பொழுது அவருடைய பழைய கான்சியஸ்னஸ் மீண்டும் திரும்பி வந்துச்சு இல்லையா? நேஹா விக்ரமநாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மஹதோ பயாத் இல்லையா? சிறியதாக ஆற்றக்கூடிய நற்காரியம் பிற்காலத்துல நம்மள பெரிய பாதிப்புல இருந்து நம்மள ரட்சிக்கும் இல்லையா? பக்தி தொண்டில் ஒருவனுக்கு எந்தவித இழப்புமே கிடையாது. நாசோஸ்தி, இழப்பும் கிடையாது, குறையும் கிடையாது இல்லையா? பக்தி வாழ்வில் செய்யப்படும் ஒரு சிறிய தொண்டு சொல்பம் அபியசிய தர்மஷே இல்லையா? சோ தர்ம வழி பிரகாரம் நம்ம பக்தியை வந்து சிறிதாக ஆற்றினாலும் அது நம்மளுக்கு பிற்காலத்துல வந்து மிக பெரிய ஆபத்துல இருந்து நம்மள அது ரட்சிக்கும். இது பகவத்கீதையில 2வது சாப்டர் 40வது ஸ்லோகம். இதன் பிறகு மன்னனுக்கு இத்துறவு சாத்தியமானது முழுமுதற் கடவுளின் கருணையாலே ஆகும். இந்த நினைவுமே சைத்தகுரு கரெக்டா அந்த டைம்ல வந்து இந்த ஒரு இன்சிடென்ட் தான் எனக்கு நினைக்க தோன்றது. எதையுமே நாம செய்யறது கிடையாது. ஸோ பர்டிகுலர் டே பர்டிகுலர் டைம் எல்லாமே நம்மள வந்து உள்ளுக்குள்ளேருந்து பகவான் செய்ய வைக்கிறார். அதனால வரக்கூடிய நன்மை பலன் எல்லாம் அவனுடைய கர்மங்கள் பிரகாரம் நிகழும். இப்படிங்கிறத வந்து நாம வந்து ஒன்லி பிரேயர்ஸ் தான், மார்க்கத்தை காட்டும்படி பிரேயர் மட்டும்தான் நம்மளால எப்பயாவது வைக்கவே முடியுமே தவிர மற்றபடி நாம் எதுவுமே செய்து சாதிக்க முடியாது. அனைத்தும் இறைவனுடைய கட்டளை. பொதுவாக மக்கள் அதிகாரம் உடையவர்களாகும். இது நம்ம நினைக்கிறோம் இங்க ஏதோ பெருசா நம்ம சாதித்துக்கிற மாதிரி இல்லையா? அதிகாரம், அழகிய மனைவி, அழகிய இல்லம் மற்றும் புகழோடு இருக்கும் பொழுது அவர்கள் மேன்மேலும் சிக்கல், ஏன்னா இறைவனை மறந்து விடுகின்றனர் இல்லையா? சோ நாம புலனுகர்ச்சியில வந்து ஈடுபடும் பொழுது என்ன ஆகிறது? நான் இத்தனை ஆஸ்திகளுக்கு நான் வந்து எஜமானன் இல்லையா, நான் இப்படி ஆள்கின்றேன் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்விலேயே நம்ம வந்து பகவானை விடுத்து இந்த பௌதீக பொருட்கள் மீது இருக்கக்கூடிய அதிகாரத்தை நாம எண்ணுகின்றோம் இல்லையா? சோ அப்போ என்ன ஆகுதுனாக்கா மீண்டும் மீண்டும் அது நாம் தான் செயல்படுத்துகின்றோம் என்ற அந்த உணர்வு வந்த உடனே
அத்தகைய மனப்பான்மையில என்ன ஆகுறதுனாக்கா எந்த குணாதிஷ்டி ரஜோ மற்றும் தமஸ் குணத்துல தான் நம்ம செயல்படும், ஆவித்தியில தான் செயல்படும். அப்ப என்ன ஆகுறது, அந்த பலன்களுமே நமக்கு வந்து நன்மை பயக்கிறது கிடையாது. சோ அதனால ஆயினும் பிரியாவிரத மன்னர் மாமுனிவர் நாரதரால் முற்றிலும் வந்து பயிற்சியளிக்கப்பட்டவராக விளங்கிய காரணத்தினால் அவர் என்ன பண்ணார், இத்தடைகள் எல்லாம் இருந்தும் கூட அவர் தனது கிருஷ்ணவரனை மீண்டும் வந்து புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்க பெற்றார் இல்லையா. பரதேவா தேவதா பிரசாதாதிகாராத்ம பிரியா பிரத்யாவர்மர்ணே அனுப்ரஹ விருத்யேப்யஹ புத்ரேப்ய இமாம் யதா தாயம் விபஜ்ய புக்த போகாம்ச மஹீஷிம் மிருகதம் சக மகாவிபூதிம் அபஹாஹ ஸ்வயம் நிஹித நிர்வேதோ ஸ்ருதி கிரஹீத ஹரி விஹாரானுபாவோ பகவதோ நாரதஸ்ய பதவீம் புனர் ஏவானுசசார. முழுமுதற் கடவுளின் அருளினால் பிரியாவிரத மன்னன் தன்னுடைய சுய உணர்வுக்கு மீண்டும் வந்தார். செல்ஃப் கான்சியஸ்னஸ் இல்லையா. அதாவது இது ஆத்ம உணர்வுக்கு வருகிறார் என்று பொருள். ஒரு காலகட்டத்துல உடல் தளத்துல இருந்தவர் இப்ப ஆத்ம தளத்துக்கு வந்திருக்கார். அவர் தனது செல்வங்கள் அனைத்தையும் தம் மைந்தர்களுக்கு பிரித்து கொடுத்தார் இல்லையா. ஆல்ரெடி 7 குலங்கள் பண்ணியாச்சு. அவர் யாரிடமும் புலனுகர்ச்சி அதிகமாக துய்த்து மகிழ்ந்தாரோ அந்த மனைவி மற்றும் செல்வாக்கு மிகுந்த ஆட்சி போன்ற அனைத்தையுமே அவர் துறந்தார். ஓகே, அந்த காலகட்டத்திற்கு அது ஓகே தான். ஓகே, இப்ப இந்த காலத்துல பொறுப்புகளை அவர்களிடத்து கொடுத்துட்டு ஓய்வு எடுத்துட்டு நாம வந்து உட்கார்ந்து பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் படிச்சு நாம அதுல ஆனந்தம் கொள்ளணும். சோ எல்லா பற்றுகளையும் நீங்கி முற்றிலும் துறவி ஆனார். சோ அனைத்து பற்றுகளையுமே வந்து விட்டு அப்படின்னா பௌதீக பற்றுகள் இதயம் தூய்மை அடைந்தவுடன் முழுமுதற் கடவுளின் ஆடலுக்கான இடமாக அது மாறியது. சோ அதாவது அவருடைய ஹிருதயம் தூய்மை அடைந்ததுன்னா அவருடைய ஆசை இது எதுவுமே இல்லை. அந்த 6 விதமான நிலைகள் இல்லையா, அது எல்லாமே அவர் வந்து துறந்து மேலும் வந்து அவருடைய ஹிருதயத்துல வந்து பகவானுக்கு மட்டுமே இடத்தை வழங்கினார். சோ பகவான் அங்கிருந்து என்ன பண்ணுவார், லீலைகளை தான் பண்ணுவார் இல்லையா. சோ அவர் இவ்வாறு அவரால் ஆன்மீக வாழ்க்கை என்னும் கிருஷ்ண உணர்வு பாதைக்கு திரும்பி வர முடிந்தது. ஏன்னா பேசிக்கா சிறு பிராயத்திலே அவர் அதுல ஸ்ட்ராங்கா இருந்ததுனால சுலபமா வந்து அந்த ஒரு நிலைக்கு வந்து அவரால. பிரேம மத்தாஜி நீங்க எப்பயும் மியூட் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, முடிந்தது. ஸோ கிருஷ்ண உணர்வில் திரும்பி வர முடிஞ்சது. மேலும் நாரத முனிவருடைய கருணை கிருபை இருக்கணும் இல்லையா. தான் ஏற்கனவே எய்திருந்த நிலையினையும் அவரால் மீண்டும் அடைய முடிந்தது. இதேதான் சிஷ்டாஷகத்துல வந்து 4th ஸ்லோகம். நாதனம் நா ஜனம் நா சுந்தரிம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹயத்துகி துவயி இல்லையா. அதாவது நான் என்னை பின்பற்றக்கூடிய நபர்கள் வேண்டாம், நல்ல அழகான மனைவியும் வேண்டாம் இல்லையா. நதனம் நான் ஜனம் இல்லையா, எனக்கு பணம் காசும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். எப்பொழுதுமே நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் பகவானே உன்னையே எண்ணி வந்து திருத்தொண்டு புரியக்கூடிய அத்தகைய மனசை, அது எப்படிப்பட்ட திருத்தொண்டு, தங்கு தடையற்ற இல்லையா, அன்இன்டரப்டட் அன்மோட்டிவேட்டட் இல்லையா. அதாவது ஏதோ ஒரு பலனுக்கு விழையாமல், அதுதான் அன்மோட்டிவேஷன். அன்இன்டரப்டட் தடை கற்கள் அற்று தடை இல்லாம அவன் தங்கு தடை இல்லாம உங்களுக்கு தொண்டு புரியணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் பாடுறாரு ஆக்சுவலி இல்லையா. நமது இதயம் முழுவதுமே கடவுள் திருவிளையாடல்கள் புரிவதற்கான விளையாட்டு மைதானம் ஆகும். ஆனா அதை நம்ம எப்படி வைக்கணும், துப்புரவு பண்ணி வச்சாதான் அங்க பகவானே வந்து இருக்கக்கூடியதை வந்து நம்மளால உணர முடியும். பகவான் அங்கே இருந்துட்டு இருக்கார், ஆனா அவர் இருக்கக்கூடியதை வந்து அவருடைய யோகமாயை, அதற்கு மேல மகாமாயை, அந்த அந்த திரை கப்பால் தான் ஜீவாத்மா. எப்ப அவன் மகாமாயை திரை விளக்குகின்றானோ முதலில் அவன் காணக்கூடியது எது, பகவானுடைய ஆற்றலை உணர்கின்றான். அப்ப பிரார்த்தனையுமே உண்டு இல்லையா. அதாவது இந்த ஈஷோ உபநிஷத்துல பிரார்த்தனை உண்டு இல்லையா. அதாவது அது என்ன பிரார்த்தனை, ஹிரண்மயேன பாத்திரேனா அந்த இது வரும் ஸ்லோகம் இல்லையா. 15வது ஸ்லோகமா என்னது அது, 15, 16 ஞாபகம் எனக்கு. சோ அந்த பாடல், அதாவது அங்கே பக்தியில என்ன கேட்கிறாங்கனாக்கா, இந்த தங்கம் போன்று இருக்கக்கூடிய இந்த மெருகக்கூடிய இந்த பிரம்மஜோதி எனக்கூடிய அந்த திரையை விலக்கி பகவானே உங்களுடைய
அதாவது உங்களை திரு உருவத்தை காணக்கூடிய பாக்கியத்தை எனக்கு வழங்குங்கன்னு வேண்டணும் இல்லையா? சோ அதை நாம புரிஞ்சுக்கணும். அப்படி ஒரு இதை அந்த ஒரு நிலைக்கு நம்மள நாம எடுத்துட்டு போகணும். இது அதாவது நம்ம ஹிருதயமே அழுக்கானது இல்லையா? அந்த காம குரோத லோபம் இதெல்லாம் இந்த அழுக்குகள் எல்லாம் நீங்கும் பொழுது அது தூய்மை புரிகின்றது. அதுதான் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் என்று சொல்லப்படுவது. இதன் பொருள் என்னவெனில் பகவானை அறிவுறுத்துகின்றபடி மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜிமாம் நமஸ்குரும் இல்லையா? கிருஷ்ணரையே ஒருவன் நினைத்து கிருஷ்ண உணர்வு பெற வேண்டும். ஸோ சதா சர்வகாலம் ஹிருதயத்துல பகவானை எண்ணக்கூடிய அத்தகைய மனசு நாம பகவான்கிட்ட மட்டும்தான் கேட்டு பெற முடியும் இல்லையா? இதயம் தூய்மையின்றி இருக்கும் பொழுது ஒருவன் பரமபுருஷ பகவானின் திருவிளையாடலின் பற்றி சிந்திக்க முடியாத ஈடுபாடு கூட வராது இல்லையா? ஏன்னா ப்ரையாரிட்டி என்ன கொடுத்துருப்போம்? முக்கியத்துவம் உலகாயுத விஷயங்களை கொடுத்துருப்போம். பக்திக்கு 2ஆம் பட்சமா கொடுத்துருப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி முதன்மை ஸ்தானம் எதுவோ அதுக்கு தான் நம்முடைய செயல்கள் இட்டு செல்லும். 2ஆம் ஸ்தானத்தை நம்ம பெரிதாக நம்ம எண்ணவே மாட்டோம். ஸோ ஆனா அதுதான் மிக முக்கியமானது என்பது நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆயினும் ஒருவன் மீண்டும் தன் இதயத்தில் முழுமுதற் கடலை இருத்தி கொள்ள வேண்டும் என்றால் அவன் மீண்டும் எளிதாக உலக பற்றுகளை பற்றினை துறக்கலாம். ஸோ இந்த பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை அவன் துறக்க வேண்டும். ஸோ மாயாவாத பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்தியம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் பொய்யானது இல்லையா? பிரம்மமே சத்தியம். பிரம்மம் என்பது சத்தியம் என்பது கரெக்ட் தான் இல்லையா? அதாவது நித்தியமான ஒரு நிலை என்பது நமக்கு தெரியும். பிரம்மம் என்பது உயர்வாக நாம் அடையிறது அந்த 78% பிரம்மர் என்ன அடைஞ்சிருக்காரோ அந்த அத்தகைய குவாலிட்டிஸ் தான் நம்மளால அக்வயர் பண்ண முடியும். 100% நம்ம பண்ண முடியாது இல்லையா? பக்தி தொண்டுல தான் நம்ம 100% பண்றதுக்கான வாய்ப்பு. ஆனா ஒரு ஜீவாத்மா அதிகமாக அடையப்படுவதே 78% இல்லையா? இது போல புத்தக ஞானம் இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்றோம்? இதெல்லாம் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமே ஒழிய நம்முடைய ஈடுபாடு கொண்டு அதை புரிந்து கொள்வதற்கான இயற்கை முறையில நம்ம அதை செயல்படுத்துறது கிடையாது இல்லையா? மேலும் பிரம்மமே சத்தியமான உண்மை என்று நாம் நம்பினோம் என்றால் அம்பரீஷ மகாராஜ் என்ன பண்ணார்? ஆக்சுவலி நவவித பக்தி சத்தனையுமே அவர் பாடினார். அந்த துர்வாச முனிவர் அவரை அதாவது சுதர்ஷன் சக்கரம் துரத்தி கொண்டே வந்தாலும் அவர் எந்த லோகத்துக்கு போனாலும் விடல. ஸோ கடைசியில பகவானுடைய அருள் பிரகாரம் ஸோ அந்த இது என்னது கிருஷ்ணரின் தாமரை திருவடிகள் புத்தக ஞானம் அங்கதான் பார்க்கணும். பிரம்மம் என்பதை நாம உணரக்கூடிய பிராப்தத்தை பெறுகின்றோம். இந்த உலகம் தற்காலிகமானது என்பதையுமே நம்மளால உணர முடியும். ஓகே, சவை மன கிருஷ்ண பதாரவிந்தையோ இல்லையா? இது பாகவதத்திலே வரக்கூடிய ஐ திங்க் மோஸ்ட்லி 2nd சாப்டர்ல வருதுன்னு நினைக்கிறேன். கிருஷ்ண பதாரவிந்தையோ. ஸோ அதாவது நாம ஸ்ரீ கிருஷ்ணரின் தாவரை திருவடிகளை ஒருவர் தன் இதயத்தில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அதனால்தான் நம்ம தியான இந்த நாமங்கள் சொல்லும் பொழுது, அதாவது பகவானை திருநாமங்களை சொல்லும் போது, மகாமந்திரம் சொல்லும் பொழுது இறைவனை திருவடிகளை எண்ணி நம்ம ஹிருதயத்தில் நிலைப்படுத்தி நாம பக்தி கொள்ளணும். அவருடைய திருவடிகள் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. கோயில நம்ம அர்ச்சவிக்கிற ரூபத்துல பாக்குறோம், அவ்வளவுதான் தவிர நம்ம உண்மையிலே அவருடைய ரூபம் என்னதுன்னு நமக்கு இன்ற வரைக்குமே தெரியாது. அதனால பிறகு அவன் பௌதிக சிக்கலின் விடுதலை பெறுவதற்கான வலிமையை பெறுகின்றான். இது ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நடக்கும் சாதன பக்தி இல்லையா? இறைவனை திருவடிகளை நாம் ஹிருதயத்தை நிறுத்தி நாம பக்குவத்தை பெறும் பொழுது உண்மையிலே இறைவனை தரிசனத்தை பெறுவதுமே நமக்கு சாத்தியக்கூறு உண்டு. ஆனா அதற்கு நாம பயிற்சி செய்யணும். பிரியாவிரத மன்னரால் தன்னுடைய செழிப்பான தேசத்தினும் ஒரு பிணத்தினை போல் அவருக்கு எழில் மனைவியும் கருதி அவள் தொடர்பினை துறக்கின்ற திறனுடையவனாக விளங்கினார். ஸோ தட் கெப்பாசிட்டி அப்படின்னா மனதளவில் அவர் டிட்டாச்மெண்ட், அதாவது நம்ம பக்தியினுடைய ஸ்டெப்ஸ் என்னென்ன படிச்சிருக்கோம் நம்ம? ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, அனர்த்த நிவர்த்தி, நிஷ்டா இல்லையா, ஆசக்தி இல்லையா, அடுத்து ருச்சி, பாவா அண்ட் பிரேமா. இத்தனையுமே நம்ம 2nd சாப்டர் ஃபர்ஸ்ட் கேண்டோல 2.6 ஸ்லோகத்துல இருந்து 23rd ஸ்லோகம் வரைக்குமே நான் இத்தனை ஸ்லோகங்கள்ல படிக்கிறோம் இல்லையா? ஸோ ஒன்றோடு ஒன்று காம்பினேஷன்ல தான் இல்லையா? சிலது ஓவர்லாப்பிங் காம்பினேஷனும் இருக்கும். ஸோ ருச்சியில வரும்பொழுது நமக்கு அப்பயுமே நமக்கு இந்த ரஜோகுணம் தமஸ் குணம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். ஆனா அதை நம்முடைய ரஜோகுணம் தமகுணத்திலே நம்ம செயல்பட மாட்டோம். இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுக்கு தான் ட்ரை பண்ணணும்.
அப்ப நாம கொஞ்சம் ஸ்டெடி ஆயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம நெக்ஸ்ட் ஃபேஸ் என்னது ருச்சின்றது வந்து நம்ம வந்து திறப்படுத்தி கொண்டோம் என்றால் பாவ பக்தி என்பது நமக்கு வந்து நிச்சயிக்கப்படுகிறது. அது வரைக்குமே நாம சாதன பக்தி தான் நம்ம பண்ணின்றோம். ஓகே, ஸோ அதனால இந்த இடத்துல ஒருவனுக்கு வந்து மனைவி அழகுடையவளாகவும் ஆளும் ஆளை மயக்கும் அங்க லாவண்யங்கள் உடையவளாகவும் விளங்கிய போதிலும் அவள் உடல் வந்து மரித்த பிறகு யாரு மரித்தாலுமே அது பிணம்தான். அதுல வந்து எந்த எழிலையுமே நம்மளால காண முடியாது. அதனால் அந்த பிணத்தின் மீது அவன் வந்து கண்டிப்பாக ஆசை கொள்ள மாட்டான் இல்லையா. இந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடலுக்கு மகத்துவம். அதன் பிறகு இந்த உடல் வந்து பிணம்தான் இல்லையா. ஒரு நாளுக்கு மேல நம்மளால வச்சுக்க முடியாது இல்லையா. ஸோ ஒரு அழகிய பெண்ணை அவளது உடலுக்காக நாம போற்றுகின்றோம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னது புலன் நுகர்ச்சி இல்லையா. ஸோ ஆனால் அதே உடல் மீது ஆத்மா நீங்கியவுடன் ஒரு கணம் கூட நாம வந்து அதை வச்சுக்க மாட்டோம் இல்லையா. ஆசை வைப்பது கிடையாது. பிரியாவர்த மன்னன் பகவான் கருணையால் மிகவும் உறுதியுடையவராக விளங்கினார். மென்டலி இஸ் வெரி ஸ்டேபிள். அதனாலே அவர் மனைவி உயிரோடு இருந்து போன அந்த மனைவியின் தொடர்பினை ஒருவன் பலவந்தமாக விடுவதை போல அவரால் அந்த உறவினை துறக்க முடிந்தது. ஸோ த ரிலேஷன்ஷிப் இல்லையா. அப்படின்னா பின்னாடி வந்து அவருடைய மணிமகுடத்தை வந்து பிள்ளைகளுக்கு சுட்டி விட்டு அதுக்கப்புறம் ஜென்ரலா ஒரு அரசன் என்ன செய்வாங்களோ அதை தான் செய்யறார். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி இதை படித்தோம். நாதனம் பற்றி நம்ம ஆல்ரெடி படித்தோம். ஆன்மீக வாழ்வில் முன்னேற விரும்புவனுக்கு செல்வமும் மனைவி மீது கொண்ட பற்றும் மிகப்பெரிய தடைகளாக இருக்கிறது. ஒருத்தர் ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்புலன்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது லைஃப் பார்ட்னர் இல்லையா. மனைவிக்கும் கணவன், கணவனுக்கும் மனைவி, இருவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தடை கற்கள் தான். எப்போன்னா ஒருத்தருடைய செயல்படும் விதம் வந்து இன்னொருத்தரோட வந்து அதாவது ஒத்ததாக இல்லை என்றால் இல்லையா. ஒருத்தர் வந்து வீட்டுல கிருஷ்ண உணர்வு, இன்னொருத்தர் ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகமா இருந்தா அந்த வீட்டுல வந்து அன்றாடம் சண்டை சச்சரவுகள் தான் இருக்கும். அதனால வந்து இதை வந்து நாம ஹரே கிருஷ்ணா. ஒரு நாளைக்கு ஒருத்தர் அட்மிட் பண்ணி விட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ எனவே அறியாமையை கடக்க விரும்பும் ஒருவன் கிருஷ்ணனின் கருணையால் பெண் மற்றும் செல்வத்தின் மீது உள்ள பற்றுதலை விடுதலை பெற வேண்டும். ஸோ நாம் ஆவித்தியை வெல்லணும்னாக்கா ஞானதளத்தில் நிலை பெற்றால் பிரகாசம் எனக்கூடிய அந்த உணர்வு பகவானுடைய திருவடிகள் என்பது நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஆனால் அதை விடுத்துட்டு இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து பௌதிக தளத்தில் உடல் தளத்திலிருந்து நாம் ஆற்றிக்கொண்டு நம்முடைய பற்றுகளை எல்லாம் அந்த உடல் தளத்திலே நாம் வைத்துக்கொண்டு நாம் செயல்பட்டோம் என்றால் நாம் இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து நம்மளால வெளியேற முடியாது. பிரியாவர்த மன்னன் இப்பற்றுகள் இருந்து முற்றிலும் விடுதலை பெற்ற பொழுது அவரை ஐ திங்க் அவருடைய பிள்ளைகளுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு இல்லையா. அவர் மணிமகுடம் சுட்டிவிட்டு மனைவியையும் துறந்து அவர் வந்து இஸ் பிகமிங் அதாவது ஒரு ஃபுல் டைம் டிவோட்டி ஆயிடுறார். அவரால் மாமுனிவர் நாரதன் உபதேசங்களை மீண்டும் முறையாக பின்பற்ற முடிந்தது இல்லையா. அந்த ஒரு வைராகியம் தான் நம்ம கிட்ட இருக்கணும். ஓகே, தஸ்யா ஹாவா ஏதே ஷல்லோகாஹ பிரியாவிருதா கிருதம் கர்ம கோனோ குரியத் வினேஸ்வரம் யோனே மீனிம் நை அகரோ ஷாயாம் என்ன சப்த வாரிதீன். இப்போ பிரியாவர்த மன்னர் செய்ததை வந்து முழுமுதற் கடவுளை ஒருவரை தவிர வேறாலும் செய்ய முடியாது. இதை நம்ம பகவானுடைய செயல்களோடு நம்ம ஒப்பிடலாம் ஓரளவுக்கு இல்லையா. அவர் இதை காட்டிலும் அதிகமான யுக்த வைராக்கியம் பகவான் இல்லையா. பகவான் என்ற பதத்திற்கே வந்து துறவரத்திலையும் அவர் தான் ஹையஸ்ட், அவரை மாதிரி கிடையாது. 16,108 மனைவிமார்கள், ஒவ்வொரு இடத்திலுமே அவர் அத்தனை விரிவங்கங்கள், எல்லா இடத்திலுமே வந்து அவருமே செயல்பட்டு கொண்டிருந்தார் இல்லையா. ஆனால் அந்த செயல்களோட அவர் வந்து ஒன்றி போகவில்லை. பிரியாவர்தனுக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா அவர் முழுவதுமே ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடியவர். ஆனா பிரியாவர்தன் இந்த பௌதிக உடலை கொண்டு ஆன்மீக நிலையில இருந்து கொண்டு இல்லையா அவனுக்கு கிடைத்த வழிநடத்தல் பிரகாரம் அவன் செயல்பட்டான் அப்படிங்கிறத நாம இந்த இடத்த புரிஞ்சுக்கணும். மகாராஜா பிரியாவர்தன் இரவின் இருளை நீக்கினார். அப்படின்னா இரவுல வந்து நமக்கு இருள் என்று சொல்லப்படுகிறது. இருள் வாழ்க்கை என்பது நாம நம்முடைய புலநுகர்ச்சி செயல்களுக்கு இல்லையா. மேலும் வந்து இருள்ல வந்து நம்ம தூக்கம் இல்லையா, அந்த சுமந்த மத்தையோ இது எல்லாமே நமக்கு வந்து
தானாவே வந்து ஒட்டி கொள்ளக்கூடிய ஒரு நிலை. ஸோ அதுல இருந்து நம்ம கண்டிப்பா வெளியேறணும் இல்லையா? அவர் தன் ரதத்தின் சக்கரங்களால் 7 கடல்களை உண்டாக்கினார். ஸோ அதன் பிறகு 7 கடல்களை உண்டாக்கினதை மீண்டும் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் சொல்லப்படுகிறது. பிரியாவர்தனின் செயல்களை பற்றி புகழ்ந்து பேசும் பல ஸ்லோகங்கள் இருக்கிறது. அவருடைய செயல்கள் முழுமுதற் கடவுளின் உண்மை தொண்டனும் பக்தனும் கூட பகவான் என்றே அழைக்கப்படுகின்றனர். ஸோ சில இடங்கள்ல பிரம்மாவுக்கு பகவான், சில இடங்கள்ல நாரத மகரிஷிக்கு பகவான், இல்லையா? சில இடங்கள்ல வந்து சிவபெருமானுக்கு பகவான் என்று சொல்லப்படுவதற்கான காரணம் என்னன்னா, இவர்கள் அனைவருமே வந்து உத்தம நிலையை வந்து அடைந்தவர்கள் இல்லையா? எப்பொழுதுமே இறைவனுடைய கட்டளைக்காக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அவருக்கு அதாவது தொண்டு புரியறது தான் முதன்மை ஸ்தானம் என்று எண்ணக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம இந்த இடத்துல படித்து பேசுறோம். அவருடைய செயல்கள் முழுமுதற் கடவுளின் உண்மை தொண்டனும் பக்தனும் கூட பகவான் என்றே அழைக்கப்படுகிறார் இல்லையா? நம்ம அதை பார்த்திருக்கோம். ஸ்ரீ நாரதரும் வியாசதேவரும் சிவபெருமான் கூட சில இடங்களில் பகவான், ஏன் இவர் பிரம்மருக்கு கூட ஒரு இடத்துல பகவான் என்று சொல்லப்பட்டார். பகவான் என்கிற சிறப்பு பட்டம் ஒரு தூய பக்தனுக்கு இறைவனின் கருணையினாலேயே அளிக்கப்படுகிறது. எஸ் இல்லையா? இறைவனுடைய கிருபை இருந்தாதான் ஒரு தூய பக்தருடைய கிருபை கிடைக்கும். அதன் பிறகு நம்ம இந்த தீட்சை பெறது இதெல்லாமே வந்து ஒரு பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்றது இது எல்லாமே வர்றது அதனுடைய காரணத்தால் தான். எனவே அவர் மிகவும் உயர்வாக மதிக்கப்படுகிறார். பிரியாவரத மன்னனும் அது போன்றே பக்தன் ஆவார் அப்படின்ட்டு சொல்லப்பட்டது. 40th ஸ்லோகம் நாளைக்கு வாசிக்கலாம். ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் டு ரஷ். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके.